வீட்டோட எல்லாருக்கும் ஜலதோஷமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வெத்தலை, மிளகு, அப்புறம் சீரகம், திப்பிலி வேணும், நறுக்கு மூலம்னு சொல்லுவாங்க அதுவும் வேணும், அப்புறம் ஓமம். இதெல்லாமே நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இது திப்பிலி மொத்தமே ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதுக்கு பேர் நறுக்கு மூலம். இதுவும் 30 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா நிறையாவே இருக்கும். இதெல்லாம் நம்ம வச்சுக்கலாம். ஓமம் நமக்கு பொடியாக கிடச்சிச்சினாலும் ஓகே, இல்லைன்னா ஓமவல்லி இலை இருந்தாலும் நீங்கள் ஒரு 4 இலை போட்டுக்கலாம். இது போக நமக்கு சுக்கு தேவைப்படும். நான் ஆல்ரெடி சுக்கு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதிலேருந்து ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் சுக்கு பவுடர் வைக்கல அப்படின்னா 2 விரல் அளவுக்கு 4 பேருக்கு எடுத்துக்கோங்க. இதுதான் அளவு. 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறேன். இது 3 டம்ளராக வற்றணும். அந்த அளவுக்கு நம்ம இதை காய்க்க போகிறோம். இப்போ நம்ம வச்சுருக்கிற எல்லா குட்டி குட்டி இன்க்ரீடியன்ட்ஸையும் நம்ம இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்க விடலாம். அடுத்ததாக வெத்தலை இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய காம்பை நம்ம எடுத்துடணும். காம்பு நம்ம எப்பயும் யூஸ் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா இதை ஓரளவு சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை நான் கொதிக்கிற அந்த கஷாயத்தில் கூட போட போகிறேன். இது கூட நான் இப்போது சுக்கு பொடியும் போட்டுட்டேன், 2 ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது கூட நம்ம வெத்தலையெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இது கூட நம்ம கருப்பட்டி இல்லைன்னா மண்டை வெல்லம், அப்புறம் பனங்கற்கண்டு இதுதான் சேர்க்கணும். வேறு வெள்ளைச்சக்கரை கண்டிப்பாக சேர்க்காதீங்க. சளிக்கு பொதுவாக இனிப்பு சேர்க்கக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை பனை வெல்லமோ சேர்த்திங்க அப்படின்னா அதுவே சளியை நமக்கு கம்மி பண்ணும். அதனால் கண்டிப்பாக வெள்ளை சர்க்கரை சேர்க்காதீங்க. இது நல்லா கொதித்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு வற்றினதுக்கப்புறமா ஆப்ஷனல் தான் இது, புதினா இலை போட்டலாம். இது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, கொஞ்சம் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியையும் இந்த டைமில் கொடுக்கும். இது நீங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஆப்ஷனல், நீங்கள் வேண்டாம் போட வேண்டாம். இது நல்லா வற்றினதுக்கப்புறமா நம்ம இதை வடிகட்டி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா 3 மந்த் பேபியிலேருந்தே நீங்கள் கொடுக்கலாம். ஒரு சங்கு போல் நீங்கள் கொடுங்க. கொஞ்சம் வளர்ந்துட்டாங்க அப்படின்னா அரை டம்ளர் 1 டம்ளர் அளவுக்கு நீங்கள் கொடுக்கலாம். இது ஒன்றுமே செய்யாது. சளியை அழகாக அவங்களுக்கு க்யூர் பண்ணிடும். மூக்கடைப்பு இருந்தாலும் இது சரி செஞ்சிடும். அதனால் வீட்டோட எல்லாருமே குடிச்சிடுங்க. ஒரு நாளைக்கு 2 தடவை குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கு 2 தடவை கொடுக்கலாம். பெரியவங்க விருப்பப்பட்டால் இன்னொரு தடவை கூட குடிச்சிக்கலாம். அதாவது 3 நேரம் கூட குடிச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சைல்டு கேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.